100 விழுக்காடு இந்த எதிர்க்க 90 விழுக்காடு இந்து ஆதரிக்கிற உலகத்துல ஒரு கூட்டத்தை எங்கேயா பார்த்துருக்கலாம்? நான் இந்துவே இல்லைங்கிற நான் உனக்கு எதிரி, அவன் 90 விழுக்காடு இந்துங்கிற அவன் நண்பனா? பைத்தியக்கார கூட்டமே. எங்கேயா போய் பேச்சு. இப்போ என்ன நடக்கும்? சீமானுக்கு போட்டாத பிஜேபி வந்துடும், அது பி டீமு, அது சி டீமு, பிஜேபி வந்துடும். பிஜேபியோட 4 இடத்துல வந்துருச்சு. ஏன் நான் ஒரு இடத்துல வரலையா? நீ அவனை எதிர்க்கிறதே இல்லை. நீ பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்க்கல, என்னை எதிர்க்கிறது தான் பிஜேபி எதிர்க்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு அதை விடுங்க. இவங்க என்னன்னா இப்போ என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பிஜேபி வந்துடும், சீமானுக்கு போட்டாதான் மோடி வந்துருவாரு. இப்போ கூடுதலாக என்ன பண்ணுவோம்? சீமானுக்கு போட்டு நாம் தமிழர் கொண்டாதுன்னா பூராத்தையும் மதம் மாற்றி விட்டுருவான். போட்டாதே இது நடக்கு. நீ எப்படி பார்த்தாலும் எனக்கு ஓட்டு போட விட போகிறது இல்லை. நான் அதை பற்றி கவலைப்பட போகிறது இல்லை. ஓட்டா போடு, போடலைன்னு அப்போ. ஆனால் ஒரு நாள் உனக்கு தெரியும் எவன் உண்மையானவன், எவன் உறுதியானவன், எவன் உளமாற நின்னவன்னு உனக்கு தெரியும். அன்னைக்கு நீ என்னை தேடுவேன், இருந்தால் உங்களோட வாரேன், இல்லைன்னா போ.